இன்னும் நம்மளை ரொம்ப நோய் எதிர்ப்பு தன்மை அதிகமாக கொடுக்கும். நம்மளுடைய சுறுசுறுப்பு தன்மை எப்பயுமே நல்லாயிருக்கும். நம்ம உடம்பு எப்பயுமே உற்சாகமாக இருக்கும். இதை மட்டும் நீங்கள் குடிங்க. எல்லா டீ காஃபி நீங்கள் எப்படி குடிச்சாலும் பரவாயில்ல, இதை கொஞ்சம் ஒரு மண்டலத்துக்கு ஃபாலோ பண்ணி பாருங்களேன். இப்போ எல்லோரும் நம்ம வீட்டில் தான் இருக்கோம். இதை நம்ம தாராளமாக ஃபாலோ பண்ணலாம். இந்த 6 பொருள் தான். 1.5 கிளாஸ் தண்ணி, 1 டீஸ்பூன் அளவு எடுத்து போட்டுட்டு ஒரு கிளாஸ் வரைக்கும் வற்ற வச்சதுக்கப்புறம் காலையிலையும் சாயந்தரம் கொடுங்க. முடிஞ்சால் இரவு தூங்குறதுக்கு முன்னாடி திரிபலா சூரணம் 1 டீஸ்பூன் அளவு வெந்நீரில் சாப்பிட்டு படுங்க. உங்கள் உடம்புல எந்த பிரச்சனையும் வராது. வாதம், கபம், பித்தம் இது 3ம் சம அளவில் என்ன நாடி துடிப்பில் இருக்கணுமோ அவங்க அப்படியே இருப்பாங்க. உங்களுக்கு நோய் தொற்று எதுவுமே வராது. தைரியமாக இருக்கலாம். உங்களுடைய உடல் இப்போ இருக்கிறத விட இன்னும் நல்லா உற்சாகமாக இருக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த குறிப்பு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸ் கொடுத்தீங்கன்னா